செய்த விளை பச்சை மாலின்ற 16,000 புதல்வர் இச்சையுடன் கூடி இசைந்து விளையாடுகையால் விதிதனில் நின்றே விளையாடும் நேரமதே மாதுமையல் உர்வாச மாமுனிவர்தான் பெறவே சத்தையீடமாய் தான் பெறவே கண்டார்கள் மன்னார் போல் விட மிகுந்தொரு கற்பனைதான் ஒரு மாறர் வன்னி ஒருவனுக்கு பெண்ணுடையாள் மூர்த்தியை ஊராதரமதியர் பாத்திரையை வைத்து நல்ல வட்ட அடைதான் உடுத்தி என்ற முக்காடு முட்டு எது சென்றார் அம்மானே கோலஞ்சிறந்து உளங்களுடன் தான் கூடி காலஞ்சிறந்து அவர் அணங்களோ முடியாம் ஒரு முனிவர்காலில் குமாரர்களும் போய் பணிந்தார் பெருமையுடன் வந்தான் பெண் பெருமான் பெருமா திருமணியே எப்புமன்று தொண்டனுட்டார் அம்மானை குறிமுனியும் தான் அழைத்து குமாரர்களை நோக்கிய என்ற உங்கள் அம்மையாய் எழுந்துடவே இந்த பெண் தன் பயிற்சிதரம் புலக்கைதான் மன்றம் உந்தி பெருவாளனவே மொழிந்தனர் அம்மானே அச்சாவமிட்டு அருள் முனிவன் போனவின்போ இச்சாவம் போகாமல் புலக்கைதான் மன்றோம் மாயன் குமாரர் வயிற்று புலந்திடவே ஐவர் குமாரெல்லாம் கண்டு உயரமதாய் இரும்பு உலக்கை தன்னை அடுத்தங்கே போயினர்கான் குண்டல் வண்ணன் முன்பு இட்டு கும்பிட்டாரம்மானை கண்டு திருமால் வருத்தி துயரமதாய் வரவழைத்து மென்மை வளரத்தால் தள்ளி பொடியாக அதோடு பொடியாக்குமென்றார் அந்த பொடியாக ரத்தால் பொடியாக்கி சிந்து ஒடியும் திருமணல் போலான பின்போம் அரத்து திராவி அது இருக்க பொடியாக உதிர்ந்த சிறுவனுவாய் உயிரமாய்யமென்றார் கனவை எடுத்து கடலிலே போடுமென்றார் அணுவாயுதெல்லாம் உம்மை வேறுந்துமென்றார் ஆமன்று இவர் தங்கள் மாயவனாற்படியே மிருத்து பொழியெல்லாம் நெல்லியோரமதாயை உளுத்தி முளைத்து மகா உன்னதமாய்தான் முளைத்து நின்றது அணங்கே நடியோ நருளாலே ஒன்று மச்சமான உருண்ட கணோபதனே மச்சம் விளங்கி வலையில் வந்து இக்கியதே எச்சமில்லாவுடன் அந்த மச்சம் தான் வாங்கிய இறை கிழங்கில் கிடந்தெடுத்தார் அக்கணுவை மேறை ஜனந்தரிலே விருப்பமுடன் தான் சேர்த்து வைத்திருந்தான் பேடன் வகையாக அம்புதனை புத்திரரும் பார்த்து ஊரித்து கொக்கரித்து ஆற்றிலே என்று அணிவகுத்தார் அம்மானே ஊற்றிலே தான் முளைத்து உயர் தான் புடுங்கி அடித்து விளையாட அனைவேரும் சம்மதித்து நெருங்கி அடித்து மாண்டு விட்டார் வருங்காரியம் அறியாமலே முதலைகளும் மாண்டு விட்டார் விளையாட வந்த இடத்தில் விவசமும் தான் சூழ நிலையோடு இருந்த கிடக்கிறார் என்று சொல்லி கண்டவேரோடியே கண்ணரிடம் தாம் உரைத்தார் வந்தது ருவாசமான் முனிவன் ஜாபத்தார் ஆறாக வேண்டுமென்று அரிய முனியா தான் உரைத்தார் பாராகவே தனக்கு பறித்தது ஜாபம் அண்டார் பிரானோ அலுவலொழிந்ததன்றே செய்யுஞ்சடங்கும் சீக்கிரமாய்த்தான் முடித்து வைகுண்டஞ்சீரமர உச்சாரம்மானே விருத்தம் தம்பிமார் மகுடமன்னரும் வாருமன்றே எம்பியானை செய்யல் காட்டாதோ ஒன்றே நம்பி நாராயணே வந்தாம் நாதனே சரணமென்றே தம்பிமாரறிய போற்றியாத்தை ஆழ்வார் வந்தாயே எந்தோர் மன்ன தம்பே நிறுவதன் மாத்த நோக்கியே
நன்றாலிடம் விட்டு காடே வென்றிட வேணும் என்று வேதனை ஆண்டு நீங்கே சென்றலங்கார ஓட்டி வந்தனில் வாழும் என்றாயே பெரியமாதருளை செய்தே காரணமேதோ வென்றேன் தெரியவே விரங்கற்கே தேஜியேர் அறிந்து நன்றாயே அரியதோர் கரியன்மாரானதால் தவத்தில் போரோ பெரியதோர் போனவந்தன் பேரனை ஒல்லிவாளோ இப்படியே உரையோன் சொல்ல எங்கியே முகமும் பாடியே அப்படி சொன்னாரானால் அடியரும் வாரோம் என்றே செப்பிட திருமால் தானம் தெரியவே உண்மையாக வைப்பினி திருங்கள் அன்று வனம்புவ நடந்தார் ஐயாயே வனத்திட்ட வயிறிக்க மாயவன தன்மைகள் தேவான சகுத்துக்கிதமான தன்மைகளும் புத்திகளாம் சொல்லி உயர்த்தி உயரமெல்லாம் தான் தேற்றியே விரும்பி மனதிலண்ணீர் சாத்தையால் வாங்கி தனி முடியந்தான் தரித்தேன் நாட்டியையும் போற்றே நன்மை போல் தான் இரன்று முடிமவுடன் தான் தரித்து முறையாம நீரன்று நிறணிந்தாதனவர்க்கு பின்னமில்லாதபடி மேதினியெல்லாம் சொன்னபடி கேட்டு தொழுது வணங்கி நிற்காம் அன்னையுற்றமெல்லாம் என்று தான் இருங்கள் காலம் கலிவமாய் காரணமும் தொற்றுவையால் ஞானங்கள் அறிந்த முடைய ரூபமெல்லாம் சிறுமை வருமங்களுக்கு தேவரில் போதனி போவனதினால் என்று மயங்கி விழுந்து மன்னவர் தாமம் என்று தலைக வந்து நொடியோனை பின் தொடர்ந்தார் தொடர்ந்தழும் தம்பி என்றுரை மக்கள் தங்களையாம் அடர்ந்து வராதபடி அமர்த்தியே அச்சுதனார் வானம் புவியளந்த வாழ்வாதம் தான் நோக்கி கானகமே நோக்கி கடுகி நடந்தாராம் நாடு விட்டு தேயும் தானும் விட்டேன் கூடு விட்டு தேன் குளவி கொட்டாத வாவனை போல் காடுகரை கண்டார் கண்ணான கண்ணாலே தேடுந்தவம் மீறி சிவயோக நாட்டமதாயே பேரறிவு கொண்டு ஊறப்பட்டாரம்மானே ஊரருகாய் நின்றே உயர்ந்த மரங்களெல்லாம் பூத்து செடியோம் போனமிழந்ததையோம் காத்தி வீரியதாம் காயாம் பூமியதாம் மயில்கள் தொடர்ந்தாட வானரங்கள் ஒத்தாட குயில்கள் இசைந்தாட கொஞ்சம் கிளி பேசி வர புலிகரளி வணிய ஊரங்கள் ஆடி வர கிளிகள் மிரண்டோட ஈற்றனங்கள் வாடி வர அரிகள் அடிபணிய அரியோனும் தான் நடந்தார் அரிகள் அடிபணிய கதிரோனும் தான் நடக்க கத்துரி வாயனன்று கத்துரி வந்து தொழ பத்துவிற்குள் வெட்டினோர் வத்து எல்லாம் வந்து தொழ கற்பூர வாயம் என்றும் கற்பூரன் சூண்டு வர மறுமரல்களெல்லாம் நாட்டியும் பூத்தி நிற்க அறவியலோன் நன்றாக மரவோ வணிந்திடவே இஜவுவலாகி எம்பெருமான் வந்து விடாம் மேகன் நிறவேணி எற்கும் மேகம் பணிமாற ஆகங்குளிந்து அநேக நெடுந்தோர வந்து நடுமால் வனமெல்லாம் ஆராய்ந்து கொந்துரவு தண்டவஞ்சே உழைந்தவனை ஜோலைகளாம் சந்தனமும் கற்பகமும் தளவும் பெருவனவாம் கந்தமலர்காவும் கடம் போவன சிறப்புவாம் ஆதவனும் உடாக அரணிய மனதிலே மாதவனும் சம்மதித்து மனது மிக மகிழ்ந்தே
நாலுக்கும் பார்க்க நடுவே ஒரு விரட்ச மாலைத்திருந்தே அடவி இதனை பார்த்து இந்த விருட்சம் நாம் எங்கேயும் கண்டதில்லை நீ போந்தவையின் நிறைவேற்றவானவன்றேம் கற்பூரவாயங்கரையறையின் மண் தான் விரித்து ஒன்றும் வாயம் போல் ஒருந்திவனம் ஒன்றாகி அச்சாச்சரத்தில் அமர்ந்திருந்தார் மாயவனார் நட்டாற்றில் ஒன்று நடைக்கொடையில் போட்டதொரு இரும்போக்கணு ஒதித்து இதம் புதான் அடைத்து சிறுமாச்சொடி தாங்கி இராவுந்தான் அடைத்து சிலை எடுத்தான் வேடன் சிற்றுறை வாழ்வை வடைத்து கலைமான் கலைத்து குறவேடன் காடு சுற்றி மான்மறைகள் அடி வனச்சூடி எழுத்தான் தேன்மருவும் தாரன் திருவேங்கட பெருமாள் அரணியன் தண்ணீர் ஆத மரத்தடியேன் தாரணியை விட்டு இருந்த கோலமதை வேடனது வண்ணுக்கு விரைந்து வந்தமானதுவால் அண்டர் வெறும் ரூபம் அவன் தனக்குமான் போலேன் கண்டான் முடியை கடுகி ஜரம் தொடுத்தான் விட்டான் ஜலத்தை வேடனவன் நினைவே மாறு உழங்கி வாங்கி வல்வேடு நீதி விட்டான் சீர்மருவும் மாயனுடைய சீர்வாதம் தன்னில் வந்து பட்டுருவி அம்பு அறிந்து மறுபுறமாம் தட்டுருவியோட தாண்டாமரை புதத்தி மண்ணை உண்டமாயேன் மயக்கம் வந்து பூமியிலே புன்னை உண்டமேனி வியனம் பொறுக்காமல் முச்சற்றி மேனி முகமும் பேற்றி பெச்சற்றி காலையந்தி விரைச்சினையும் தோன்றாமல் மோயோனவைந்து மயங்கி கிடக்கையிலே அனைதோம் என்று மகிழ்ச்சியிலே வேடன் பதையாத மாந்தரென்று வாங்குடனே ஓடி வந்து பதைவட்ட மாந்தரென்று வனவேடன் பார்ப்பளவியால் உதயம்போ வட்டுருவி கோபாலதான் கிடந்தார் இதை வந்து பார்த்து ஏமாந்து வனவேடன் கதையோ கதை பயனோ காலத்தின் வினையோம் விதியோ விதி பயனோ பிரம்மாவின் கற்பனையோம் மதியோ மதிமயக்குமோ மாதேவர் கற்பனையோ ஏதோ விதி பயனோ எம்பெருமான் தன்மீதி